படிக்கும் வயதில் சோம்பேறித்தனம் வாழ்க்கை முழுக்க தண்டனை. படிக்கும் காலத்தில் சோம்பேறி இருந்தால் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படுவாய். சாணக்யா. இளமையில் தூங்கிய நேரம் பிறகு வாழ்க்கையில் அழுகையாக திரும்பும். இன்று புத்தகத்தை தவிர்த்தவன் நாளை வாய்ப்பை தேடி அலையும். சில நிமிட சோம்பேறித்தனம் பல வருட கஷ்டத்தை தரும். படிப்பு என்பது மார்க் மட்டுமல்ல, அது உன் எதிர்காலத்தை மாற்றும் ஆயுதம். இன்று கஷ்டப்பட்டு படித்தால் நாளை சிரித்துக் கொண்டே வாழலாம். ஆனால் இன்று சோம்பேறியாக இருந்தால் நாளை வாழ்க்கை உன்னை சோதிக்கும். அதனால் இன்று படிக்கும் கஷ்டம் நல்லதா இல்ல வாழ்க்கை தரும் கஷ்டம் நல்லதா? கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு படிக்கணும்னு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படி மோட்டிவேஷன் வீடியோஸ்க்காக ஃபாலோ மறக்காதீங்க. இப்போதே எழுந்திரு, உன் கனவுக்காக உழை. ஃபயர்!